ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேபி பெட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மக்கிட்ட இருக்க கோழி குஞ்சு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிருக்க இந்த கோழி குஞ்சு தான் இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் 14 குஞ்சு இருக்குது. இப்போ இந்த கருப்பு கோழியில் ஒரு 6 குஞ்சும், வெள்ளை கலர் கோழி ஒன்று இருக்குது, அதில் 6 குஞ்சு இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கத்திக்கால் கோழி குஞ்சுகள் தான், அதாவது பெருவிடை விசிறிவால் கோழி குஞ்சுகள். 2 மாதம் அதுக்கு வயசாச்சு, 2 மாதம் ஆச்சு. ஸோ இன்னும் ஒரு 5 நாளில் பார்த்தீங்கன்னா கோழியே பிரித்து விட்ருவோம். அதனால தான் இப்போ நான் சேல்ஸுக்கே நான் போட்டிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பர் கால் பண்ணி வாங்கிக்கிறேங்க. டிரான்ஸ்போர்ட் பண்ணி விடலாம். இந்த நம்ம காரைக்குடியில் இருந்து த்ரூ பஸ் எந்தெந்த ஊருக்கு இருக்கோ அங்கே எல்லா ஊருக்குமே டிரான்ஸ்போர்ட் நம்ம பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிரான்ஸ்போர்ட் எப்போவுமே தனி சார்ஜ் தான். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, ஃபோன் அடித்து பப்பீஸ்லாம் ஆர்டர் பண்ணும்போது டிரான்ஸ்போர்ட் நீங்களே பண்ணிடுவீங்கல்ல அப்படின்லாம் கேட்குறாங்க. நான் வீடியோலேயே ஒரு வாட்டி தெளிவாக சொல்லிடுறேன். எதுவுமே பார்த்தீங்கன்னா என்கிட்ட வாங்குறதுன்னு இல்லை, எங்கே நீங்கள் வாங்கினாலும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எப்போவுமே ப்ரீடர்ஸ் பண்ண மாட்டாங்க. டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் நீங்கள் தான் பார்த்துக்கிறணும். பப்பி சார்ஜோ இல்லை இந்த மாதிரி கோழி விலையை தவிர்த்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தனியாக வரும். அது அந்த ஊர்களோட தூரத்தை பொறுத்தும் வரும். ஸோ ஏன்னா நான் ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட கொடுக்கும் போதெல்லாம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கொஞ்சம் குறைச்சி பண்ண மாட்டீங்களா, ஏன் இவ்வளோ காசு வாங்குறீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. அந்த காசை நான் வாங்கி ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அதை நான் கண்ட்ராக்டர்கிட்ட அவங்கள்ட்ட தான் கொடுக்க முடியும். இப்போ பக்கத்தில் மதுரை அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் கொடுக்கும் போது அவங்களே இது நான் கஸ்டமர்கிட்ட வாங்கிக்கவா இல்லை நீங்களே தந்துடுறீங்களான்னு கேட்குறாங்க. ஆனால் மற்ற பஸ்லாம் காசு கொடுத்தா தான் இது பப்பீஸே வாங்குறாங்க, பார்சலே வாங்குறாங்க. ஏன்னா நாங்கள் அங்கே போய்ட்டு பேரம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணி வாங்கிக்கிறேங்க. இதை அந்த வெள்ளை கோழியில் இருக்கிற மிச்சம் 8 குஞ்சு இருக்குது, அதில் அதையுமே நான் காட்டுறேன். மொத்தம் 14 குஞ்சு. இந்த கருப்பு கோழியில் 6 குஞ்சும், வெள்ளை கோழியில் 8 குஞ்சும் இருக்குது. ஸோ அதையும் காட்டுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.